ஹாய், இன்றைக்கி வந்து நம்ம ஏரல் போக போகிறோம். அன்றைக்கி மங்களக்குறிச்சி போயிருந்தோம்ல, அதே பாதை தான் இன்றைக்கி நம்ம மாரமங்கலத்துலேருந்து போக போகிறேன். எல்லோரும் பாருங்கள், வாங்க போகலாம். இன்றைக்கி வந்து நான் என்னோடய பைக்கில் போகலை, ஃப்ரெண்டோட பைக் பிளாட்டினா பைக்கில் தான் போயிட்டுருக்கேன். என்னோடய பைக்கும் வருது, அது வந்து இன்னொரு ஃப்ரெண்டு ஓட்டிகிட்டு வந்துட்டுருக்கான், பின்னாடி தான் வந்துட்டுருக்கான். நான் ஃப்ரெண்டில் போயிட்டுருக்கேன். இப்போ வந்து கரெக்டாக ஆறுமங்கலம் அந்த பாதையில் போய்கிட்டு இருக்கோம். ஆறுமங்கலம் அந்த ஊர் வழியாக போகிறது, ஊர் வழியாக போய் அப்படி நேராக மெயின் அந்த ஏரல் மெயின் ரோட்டை பிடிச்சிடலாம். ஸோ அதனால் இதில் போய்கிட்டு இருக்கோம். அந்த இன்னொரு பாதையும் இருக்குது, பட் 4 முக்கு அந்த சுற்றி வர பாதை இருக்குது. பட் இது கொஞ்சம் பக்கம் அப்படிங்கிறனால இந்த பாதை வழியாக போய்கிட்டு இருக்கோம். பட் ரோடும் நல்லாயிருக்கும், லொக்கேஷனும் கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும்னு போய்கிட்டு இருக்கோம். போன டைம் போகும்போதெல்லாம் கிளைமேட்டு நல்லா இருந்துச்சு. பட் இந்த டைமுக்கு ரொம்ப வெயில் தான். வெயிலில் தான் பைக் ஓட்டி போய்கிட்ருக்கோம். என் பைக்கில் 2 பேர், மொத்தம் 3 பேர் போய்கிட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம ஏரல் ரீச் பண்ணியாச்சு. நம்ம அன்றைக்கி மங்களக்குறிச்சி போனோம் பார்த்திங்களா, அதே பாதையிலே தான் இப்போ போய்கிட்டு இருக்கேன். என்ன மங்களக்குறிச்சினா நம்ம இந்த ஏரல்லேருந்து ஸ்ட்ரைட்டாக போகணும். பட் நம்ம லெஃப்ட்டில் திரும்பி போனோம்னா நம்ம போகிற பிளேஸ்க்கு ரீச் பண்ணிடலாம். இந்த இடத்துல தான் நேராக போனோம்னா நம்ம மங்களக்குறிச்சி பாதை. நம்ம இப்போ லெஃப்ட்டில் திரும்பிட்டோம். லெஃப்ட்டில் திரும்பி ரைட்டில் போனோம்னா சேர்மங்கோயில் அந்த ஆறு வரும். இப்போ நம்ம வந்து ரைட்டில் திரும்ப போகிறதில்ல, ஸ்ட்ரைட்டாக போகிறோம். இது கொஞ்சம் இந்த ஆறு போயிருப்பீங்களா என்னன்னு தெரில, பட் அங்கே சேர்மங்கோயில் ஆறுலேருந்து ஆப்போசிட்டில் தான் இப்போ நம்ம போகிற இடமும் இருக்கும். நல்லாயிருக்கும் அந்த பிளேஸ், பாருங்கள். தான் அந்த லாரிக்காரன் சடனாக பிரேக் அடிச்சிட்டான், ஜஸ்ட்டு மிஸ்ஸு. இல்லைனா கொஞ்சம் அந்த லாரியில் கொண்டு போய் இடிச்சிருப்போம். நல்ல வேலை, எதிர்பார்க்கல. நான் பிரேக் அடிக்க மாட்டேன், டேனிங்கில் திரும்ப தான் செய்கிறான்னு நினச்சேன். பட் அவனுக்கு ஃப்ரண்ட்டில் ஒரு குட்டியான போனோன்னே சடனாக பிரேக் அடிச்சிட்டான். நல்ல வேலை நாங்களும் கொஞ்சம் லெஃப்ட்டில் நல்ல வேலை ஏறிட்டேன். இல்லைனா அவ்வளோதான், உள்ளே கொடுத்துருக்க வேண்டியதான் வண்டியில். கடைசியாக நம்ம வர வேண்டிய இடத்த ரீச் பண்ணியாச்சு. இந்த இடத்துல தான் லெஃப்ட்டில் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு ரைட் சைடில் ஒரு ஒத்தடி பாதை மாதிரி போகுது. இந்த பார்க்குறீங்கள, இந்த பாதை தான். இப்படி தான் நடந்து போகணும். நல்லா இருந்துச்சு. உள்ளே வரும்போதே ஒரு பயங்கரமான ஏரியாவாக இருந்துச்சு. புதுசாக ஒரு இடம் அப்படிலாம் இல்லை. நீங்கள் ஏற்கனவே ஏரல் சேர்மங்களுக்கு எல்லாருமே குளிக்க வந்திருப்பீங்க. அந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு காடாக இடம் தெரியும். அந்த இடத்துக்குள்ள தான் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். வேறு எதுவும் புது இடம்லாம் இல்லை. ஏரில் உள்ளவங்களுக்கு இந்த இடம் தெரியும், பட் நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அதனால் நம்ம ஏரில் குளிக்கிற இடத்துக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த இடம் இருக்குது. இன்னொன்று முக்கியமானது என்னென்னா, இந்த இடத்துக்கு வரும்போது நீச்சல் தெரிஞ்சவங்க மட்டும் கண்டிப்பாக வாங்க. ஏன்னா நீச்சல் தெரியாதனாலும் பரவாயில்ல, பட் ஆனால் கொஞ்சம் ஃப்ரெண்ட்லேயே குளிங்க. ஏன்னா ரொம்ப தூரம்லாம் போக வேண்டாம், ஏன்னா ரொம்ப ஆழமாக தான் இருக்குது. அப்புறம் அந்த மரக்கிளை அதெல்லாம் இருக்கிறனால கொஞ்சம் அள்ளி அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. ஸோ அதனால் நீச்சல் தெரிஞ்சவங்க மட்டும் கொஞ்சம் உள்ளே போய் குளிங்க. இந்த நீச்சல் தெரியாதவங்க கொஞ்சம் என்ட்ரன்ஸ்லேயே குளித்தா ரொம்ப நல்லது. அப்புறம் அந்த இடத்த ஃபுல்லாக நல்லா சுற்றி காட்டுறேன், வீடியோ எடுத்திருக்கேன். அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக அந்த இடத்த நல்லா பாருங்கள். நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன், நல்லாயிருக்கு. பட் எல்லாம் ஃபேமிலியோடு அந்த இடத்துக்கு வர முடியாது. எல்லாம் ட்ரிங்க்ஸ் பண்ணுறது அந்த மாதிரி நிறைய பசங்களாம் வராங்க. பட் பசங்களாம் வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். பசங்க என்ஜாய் பண்ணுறதுக்கான சூப்பர் பிளேஸ் இந்த பிளேஸ். ஸோ அதனால் எல்லோரும் வரலாம் இந்த இடத்துக்கு.
எல்லோரும் எப்படியும் ஒரு 4 ஹவர்ஸ்க்கு மேலே குளிச்சிருப்போம். நல்லா என்ஜாய் பண்ணிட்டு கடைசியாக கிளம்பியாச்சு. இந்த வ்ளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்களுக்கு வேறு ஏதாவது பிளேஸ்க்கு போய் வ்ளாக் எடுக்கணும் அப்படின்னாலும் உங்களோட ஊரில் ஏதாவது நல்ல பெஸ்ட்டு பிளேஸ் இருந்துச்சுன்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய இன்ஸ்டா ஐடி கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரி இடம் நல்ல இடம் இருந்துச்சுன்னா நாங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து வ்ளாக் எடுக்கிறேன். கண்டிப்பாக வரோம். பாய், தேங்க்யூ. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.